அன்பு தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கி என்னுடைய நண்பர் சாமுவேலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நல்லா அந்த வீடியோ பாருங்கள். ஆமாம், அவர் அவர் வேலை செய்கின்ற இடங்களில் வருகின்ற பறவைகளுக்கு உணவளித்து அதன் மேல் அன்பு செலுத்தி அதை பாதுகாக்கின்றதை நம்ம பார்க்குறோம். அவருடைய கரங்கள் இருக்கிற அந்த உணவை தைரியமாக சாப்பிட்டதை நம்ம பார்த்தோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக மிருகங்களை, பறவைகளை பார்ப்போம். அந்த பறவைகளுக்கு முடிந்த அளவிற்கு நாம் உணவு கொடுத்து, நீர் கொடுத்து, அதன் மேல் அன்பு செலுத்தி அதை பாதுகாக்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சிலர் இந்த மாதிரியான அன்பு செலுத்துகிற ஒரு காரியம்